ரணிலை தொலைபேசியில் கடும் தொனியில் எச்சரித்த மஹிந்த ராஜபக்ஷ. வெளியான காரணம்: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கடும் தொனியில் எச்சரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இலங்கை அமைச்சரவையில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தினால் பல குழப்பங்கள் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றது. எனினும் அரசாங்கம் தொடர்வதற்கு ஆதரவளிக்காவிடில் உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கவனம் செலுத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. அத்துடன் அமைச்சரவையில் மாற்றங்களை மேற்கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட தீர்மானம் தவறானதென பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டி வருகின்றது. மொட்டு கட்சி வகித்து வந்த அமைச்சு பதவிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 2 அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டமை மஹிந்தவை அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கவுக்கு திடீர் தொலைபேசி அழைப்பொன்றை மேற்கொண்டு கணிசமான நேரம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தை அமைப்பதற்கு உங்கள் நிலைப்பாட்டை காப்பாற்றுவதற்கு மொட்டு கட்சி உங்களுக்கு ஆதரவளிக்கின்றது, அதை மறந்து விடாதீர்கள் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ கடும் தொனியில் தெரிவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடும் கோபத்தில் ரணில் விக்ரமசிங்க எடுக்கவுள்ள அதிரடி நடவடிக்கை: அரசாங்கத்தை தொடர்வதற்கு ஆதரவளிக்காவிடில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கவனம் செலுத்தியுள்ளார். அமைச்சு பதவிகளை வழங்குவதில் அநீதி இழைக்கப்பட்டதாக பொதுஜன பெரமுன கட்சி தலைமைக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மக்கள் கடும் நெருக்கடியில் இருக்கும் வேளையில் அமைச்சர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம் மக்களின் பணத்தை வீணடிக்க ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி கடுமையாக வலியுறுத்தியிருக்கின்றார். இதன்போது கொள்ளப்பட்ட அமைச்சு மாற்றத்தில் உள்ளடக்கங்களின் மாற்றமே தவிர புதிய பதவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அமைச்சு பதவிகளை வழங்கி மக்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க தயாரில்லை என அவர் பொதுஜன பெரமுன கட்சியிடம் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் எரிவாயு மற்றும் எரிபொருள் வரிசை நெருக்கடி நிலை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்: தற்போதைய கட்டண அதிகரிப்பை பொறுத்துக் கொள்ளாவிட்டால் எரிபொருளுக்கும் எரிவாயுக்கும் மீண்டும் பொதுமக்கள் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கபண்டே தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வங்குரோத்து அடைந்திருக்கும் நாட்டை அதிலிருந்து மீட்பதற்காகவே ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் அனுபவம் மற்றும் சர்வதேச நாடுகளுடன் இருக்கும் தொடர்புகள் மூலம் பொருளாதார நெருக்கடியை போக்கிக் கொள்ள உதவிகளை பெற்று வருகின்றார். பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்பதற்கு ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளை சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் பலரும் பாராட்டியிருக்கின்றார்கள். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் 2ஆம் கட்ட கடன் உதவியை பெற்றுக் கொள்வதற்காக நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை அரசாங்கம் முடிந்தளவு பூரணப்படுத்தியிருக்கின்றது. அதில் இடம்பெற்ற சில குறைபாடுகள் காரணமாக 2ஆம் கட்ட உதவியை பெற்றுக் கொள்வதற்கு சற்று கால தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இறுதியாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது அதற்கான இணக்கப்பாடு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. நாணய நிதியத்தின் 2ஆம் கட்ட உதவி இலங்கைக்கு வழங்குவதற்கு நாணய நிதியத்தின் செயற்குழு சபை மட்டத்தில் இணக்கப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக நாணய நிதியத்தின் பேச்சாளர் பீட்டர் ஃப்ரூக் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த உதவிகள் கிடைக்கப்பெற்று பொருளாதார நிலைமைகள் படிப்படியாக சரி செய்வதற்கு மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். நாடு வங்குரோத்து நிலைக்கு செல்ல ஜனாதிபதி காரணமில்லை. வங்குரோத்து அடைந்திருக்கும் நாட்டை கட்டியெழுப்பவே ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்றார். அதனால் மக்கள் பொருளாதார நெருக்கடி நிலையில் இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மின் கட்டணம் மற்றும் ஏனைய கட்டண அதிகரிப்புகளை தாங்க முடியாத சுமையாகும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இருந்த போதிலும் குறுகிய காலத்துக்காவது இதனை பொறுத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் கடந்த வருடத்தில் இடம்பெற்றதைப் போல எரிபொருள் எரிவாயு பெற்றுக்கொள்ள வரிசையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.